ஹலோ கைஸ், வெல்கம் டு மார்வலஸ் மிஸ்ட்ரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏரோப்ளைனில் நமக்கு சுவாசிக்க எப்படி ஆக்சிஜன் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேசிக் பார்த்துருவோம். எர்த்தில் மொத்தம் 7 லேயர்ஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட் லேயரான ட்ரோபோஸ்பியரில் தான் ஏரோப்ளைன் பறக்குது. இந்த ட்ரோபோஸ்பியரோட ஹைட் 33,000 அடியிலிருந்து 42,000 அடி வரைக்கும் இருக்குது. இந்த ட்ரோபோஸ்பியரில் ஆக்சிஜன் லெவல் 21% தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உயர பறக்க ஏரோட ப்ரெஷர் கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ கம்மியான ப்ரெஷர், கம்மியான ஆக்சிஜன் இதை நம்மளால் சுவாசிக்க முடியாது. இதுக்கு தான் பிளேன்லேயே ஆக்சிஜன் டேங்க் வச்சுருப்பாங்கன்னு நம்ம நினைப்போம். அது ரைட்டு தான், பட் ஆனால் அது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் எங்கேருந்து வருதுன்னா ஜெட் இன்ஜின்லேருந்து தான் வருது. இது எப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சிம்பிள் கான்செப்ட் தான். இன்ஜின் ரன் ஆகும்போது ஆக்சிஜனையும் சேர்த்து பர்ன் பண்ணி ரன் ஆகும். அப்படி தான் ஜெட் இன்ஜின் ரன் ஆகும்போது ஆக்சிஜனையும் இழுக்கும். அதில் சம் பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜனை அது பர்ன் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் இருக்க ஆக்சிஜனை அந்த சம் மெஷினரிஸ் ஆட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு சென்ட் பண்ணும். அப்படி சென்ட் பண்ணோடனே அந்த ஆக்சிஜனை கரெக்டாக கம்போஸ் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு கேபினில் டியூப் வழியாக சென்ட் பண்ணுவாங்க. இப்படி தான் நமக்கு ஃப்ளைட்டில் ஆக்சிஜன் சுவாசிக்க கிடைக்கிது. ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்த்துருப்போம். அதில் ஜெட் ஃபைட்டர்ஸ் அவங்க ஃபேஸுக்கு காக்லஸ் மாதிரி ஒன்று போட்டுட்டு போவாங்க. அந்த காக்லஸில் ஒரு டியூப் கனெக்ட் ஆகிருக்கும். இது எதுக்குன்னா அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ ஜெட்லேயே ஆக்சிஜன் டேங்க் இருக்கும். அந்த ஆக்சிஜனை யூஸ் பண்ணி அந்த காக்லஸ் மூலயமா அவங்க சுவாசிச்சுக்குவாங்க. நான் ஏன் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, அட்மாஸ்பியரில் அங்கே ஆக்சிஜனோட மாலிகுல்ஸ் டின்னி பார்ட்டிகல்ஸாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறேன். ட்ரோபோஸ்பியர்லேயும் 21% தான் ஆக்சிஜன் இருக்கும். அதே மாதிரி கீழே எர்த்துலேயும் 21% தான் இருக்கும். பிளெயினோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோனா 2,38,000 லிட்டர்ஸ் அதோட ஃபியூல் கெப்பாசிட்டி. இந்த பிளெயினில் 1 லிட்டர் பெட்ரோல் போட்டால் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணலான்னா 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலாம். பிளெயினில் கருப்பு பெட்டி அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது பேருக்கு தான் கருப்பு பெட்டி, ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இதோட சைஸ் ஒரு ஷூ பாக்ஸ் அளவுக்கு தான் இருக்கும். பட் இது என்ன பண்ணுன்னா பிளெயினில் இருக்க எல்லா டேட்டாவையும் ரெக்கார்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது எங்கே யூஸ் ஆகும்னா, இந்த பிளெயின் கிராஷ் ஆகிடுச்சுன்னா இந்த பிளெயின் எதனால் கிராஷ் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கருப்பு பெட்டி ரொம்ப யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு பெட்டி ஷாக் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப், ஃபயர் ப்ரூஃப். இது எந்தவித சூழ்நிலையிலையும் பிரேக் ஆகாத மாதிரி, சிதையாத மாதிரி மேக் பண்ணுறாங்க. இந்த கருப்பு பெட்டி பிளேனில் எங்கே இருக்குன்னா பிளேனோட டெயில் பகுதியில் தான் இருக்குது. ஓகே கைஸ், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.